ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் சூப்பர் டேஸ்டியான ப்ரௌனி எப்படி செய்யறதுனாக்க பார்க்க போகிறோம். ப்ரௌனியில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா? வெண்ணெய், சர்க்கரை, முட்டை, மைதா இது எதுவுமே இல்லாமல் சூப்பர் ஹெல்தியான ப்ரௌனி நம்ம எப்படி செய்யறதுனாக்க பார்க்க போகிறோம். இனிமேல் நம்ம கில்ட்டே இல்லாமல் ப்ரௌனி நம்ம சாப்பிட்லாம், அதுவும் வீட்லேயே செஞ்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்பதான் உங்களுக்கு நல்லா புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு பவுல்ல அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பு இல்லாத தயிரா பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு எந்த ஒரு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் உங்களுக்கு வேணாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து டோட்டலாவே ஆப்ஷனல் தான். இப்போ தயிர் எண்ணெய் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு ஜென்னி வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சத்து மாவு பவுடர் சேர்த்துக்கோங்க. இது வீட்லேயே அரைச்சது. சத்து மாவு எப்படி அரைக்கணுங்கிற வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். நான் வந்து மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ இது வந்து கடையில் வாங்கினது கிடையாது, வீட்லேயே அரைச்ச சத்து மாவு பவுடர். ஸோ அதை வந்து லைட்டாக இந்த மாதிரி ஜென்னி வச்சு ஜலிச்சு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம சத்து மாவில் செய்யும் போது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும் போது ஹெல்த்தியானதாக நம்ம கொடுக்குறோங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். அடுத்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா ஜலிச்சுட்டு ஒரே டைரக்ஷனில் நல்லா விஸ்க் வச்சு நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. கொக்கோ பவுடரும் சத்து மாவு பவுடரையும் சேர்த்து நல்லா நம்ம கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்து அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம ஒயிட் சுகர் சேர்க்கல, நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறோம். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்ததும் அடுத்து 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ சத்து மாவு ப்ரௌனி பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் எந்த ட்ரேயில் பேக் பண்ண போறீங்களோ அதில் முன்னாடியே பட்டர் பேப்பர் சேர்த்து லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ப்ரௌனி பேட்டரை இதில் சேர்த்துடலாம். அடுத்து மேலே நான் குட்டி குட்டியாக சாக்லேட் பீஸ் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சமான சாக்லேட் நீங்கள் எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். டார்க் சாக்லேட், மில்க் சாக்லேட் எதாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அங்கங்கே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாக்லேட் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ண நட்ஸு கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பாதாம் மட்டும் சாப் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பிஸ்தா கூட சேர்த்துக்கலாம், வால்நட் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு பாதாம் மட்டும் நல்லா ஸ்லைஸ் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அவனை நான் முன்னாடியே 180 டிகிரி செல்சியஸ்க்கு 20 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதே டெம்பரேச்சரில் 20 to 30 மினிட்ஸ் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஹெல்தி டேஸ்டியான ப்ரௌனி சூப்பராக பேக் ஆகி வந்துருச்சு. இது கம்ப்ளீட்டாக கூல் ஆயிருச்சுங்க. ஸோ நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து கூலாக இருக்கணும், அப்போ தான் வந்து ஸ்லைஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது வந்து இது நல்லா கூல் ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை வந்துட்டு வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணிடலாம். சூப்பர் ஹெல்தியான ப்ரௌனி எவ்வளோ அழகாக டீமோல்ட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ட்ரேயில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டலை. ஸோ அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து பேக் ஆகி வந்திருக்கு. டோட்டலாக எனக்கு 25 மினிட்ஸ் ஆச்சு பேக் ஆகிறதுக்கு. ஒவ்வொரு அவனை பொறுத்து பேக் ஆகிற டைம் வந்து மாறும். இப்போது கத்தியில் கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணுங்க, அப்போ தான் வந்து ஸ்லைஸ் பர்ஃபெக்டாக வரும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ பாருங்க எவ்வளோ அழகா வந்து ப்ரௌனி பேக் ஆகி வந்திருக்கு. நல்லா டென்ஸாகவும் இருக்குது, அதே மாதிரி பர்ஃபெக்டாக பேக் ஆகியும் வந்திருக்கு. ஸோ சூப்பர் ஹெல்தியான ப்ரௌனி வீட்லேயே நம்ம இனி செஞ்சிடலாம். செய்யறது ரொம்பவே சுலபம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்தியான ப்ரௌனி ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி ஹெல்தியாகவும் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.